Assalamu alaikum. Welcome back to Ishra's Kitchen. இன்னைக்கு நம்ம Ishra's Kitchenல ஸ்டார்டிங் வீடியோல பார்த்தப்பே தெரிஞ்சிருக்கும். நம்ம இன்னைக்கு கட்லெட் ரெசிபி தான் எப்படி செய்யறதுங்கறத பார்க்க போறோம். அதோட இன்னொரு ரெசிபியும் சேர்த்து என்னன்னு பார்க்க போறோம். இதுக்கு நான் கட்லெட்டுக்கு ஒரு 2 ஆனியனை இந்த மாதிரி குட்டி குட்டியா நறுக்கி எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு மெயினா நம்ம சேர்க்குற இன்க்ரீடியன்ட் அப்படின்னா ஆனியன் தான். ஸோ ஆனியனை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த 2 இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான் நம்ம கட்லெட் மசாலாவுக்கு ஆட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா கட்லெட்டுக்கு நம்ம உருளைக்கிழங்கு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி என்ன கட்லெட் பண்ண போகிறோம் அப்படின்னா சிக்கன் கட்லெட் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கடல் பாசியை ஒரு 1/2 hour ஊற வச்சுருந்தேன். அப்புறம் நம்ம சிக்கன் கட்லெட்டுக்கு ஒரு 1/4 கிலோ சிக்கனை போன்லெஸ் பீஸாக எடுத்து மின்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நாங்கள் 3 பேர் தான். ஸோ எங்களுக்கு ஒரு 7லேருந்து 8 கட்லெட் வந்துச்சு. கொஞ்சம் கூடவே தான் கட்லெட் வரும். ஸோ 1/4 கிலோ தாராளமாக இருக்கும். ஒரு 3 பேர்த்துக்கு 1/4 கிலோ தாராளமான குவான்டிட்டி தான். அதுக்கப்புறமா இதோட சேர்த்து நம்ம கடலைப்பருப்பு வடையும் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு 1/2 கப் கடலைப்பருப்பு 1/2 கப் துவரம் பருப்பு ஊற வச்சுட்டேன். இதோட ஒரு ட்ரை சில்லி காஞ்ச மிளகாய் ஒரு 4 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பை கொஞ்சமாக இதில் எடுத்து போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 10 பல்லு பூண்டு இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டு இதை மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இது நல்லா அரைஞ்சோன்னே நம்ம எடுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு வடை நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறேன். ஆனால் நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. நம்ம எப்படி ஷாப்ஸில் வாங்குகிறோமோ அதை விட நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருந்தது. கொஞ்சமாக கடலைப்பருப்பை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் ரொம்ப நைஸாக அரைச்சிட வேணாம். கொஞ்சம் கொரன்னு அரைங்க. நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறனால கொஞ்சம் நைஸாகவே அரைச்சிட்டேன். நீங்கள் நல்லா கொரனே அரைச்சிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 1/4 லிட்டர் மில்கை நல்லா காய வச்சு சிம்மில் வச்சுட்டேன். நான் ஊற வச்சுருந்த கடல் பாசியும் இதோட ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த கடல் பாசி ஒரு 1/2 hour ஊற வச்சனால சீக்கிரமாக கரையிறதுக்கு நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடல் பாசி போட்டோன்னே மில்க் கொஞ்சம் திரிகிற மாதிரி தான் இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இப்போ ஒரு 1/2 கப் சீனி ஆட் பண்ணிக்கலாம். இந்த சீனியும் கடல் பாசியும் நல்லா கரையிற வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா இதை கரைச்சி விட்டுக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் திரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது டபுள் லேயர் மாதிரி மேலே மில்க்கும் கீழே அந்த ஸ்வீட்டும் இருந்தது. இதுக்கு ரோஸ் மில்க் எசன்ஸ் தான் அன்றைக்கி ஆட் பண்ணியிருந்தேன். நல்லா நல்ல ஸ்மெல்லாக நல்லா இருந்தது. இதுக்கு மேலே கொஞ்சம் கார்னிஷிங்காக நட்ஸ் ஆட் பண்ணியிருந்தேன். இஷ்ராக்கு இதில் நட்ஸ் ஆட் பண்ணால் பிடிக்காது. அதனால் கொஞ்சமாக நட்ஸ் இதை கார்னிஷிங் பண்ணுறதுக்காண்டி ஆட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா நம்ம கடலைப்பருப்பு வடைக்கு கொஞ்சம் வெங்காயத்தை மிக்ஸ் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கையிலே சின்ன சின்னதாக அரிஞ்சு கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு காரத்துக்கு ஒரு 2 பச்சை மிளகாவை அரிஞ்சு இதோட ஆட் பண்ணிக்குவோம். கடலைப்பருப்பு வடை உங்களுக்கு ஈஸியஸ்ட் ஒர்க்கு தான். இது பெரிய ஒர்க்லாம் கிடையாது. ஒரு வாட்டி ட்ரை பண்ணாலே நம்மளுக்கு ஈஸியாக இது பண்ணி தெரிஞ்சிருது. இப்போ 2 பச்சை மிளகாவே ஆட் பண்ணிக்கிட்டோம். இதுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை லீவ்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை லீவ்ஸை அப்படியே ஆட் பண்ணாமல் கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்குவோம். இது எல்லாத்தையுமே கடைசியாக கொஞ்சமாக உப்பு போட்டு இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எனக்கே இந்த கடலைப்பருப்பு வடையெல்லாம் புதுசு தான். நான் எப்போவுமே இந்த உளுந்து வடை தான் போடுவேன். கடலைப்பருப்பு வடை எந்த நோம்புக்குமே போட்டதில்லை. ஸோ இந்த வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணால் ஆனால் ரிசல்ட் சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு.
இதை நம்ம ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்குவோம். ஃபைனலாக நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வேக வச்சுருந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே பீல் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். உருளைக்கிழங்கு வந்து ஒரு 6-7 விசில் விட்டிங்கனாலே நல்லா வந்து வெந்துடும். ஸோ ஒரு 6-7 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்சோன்னே நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருந்த பச்சை மிளகாவையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வந்து நம்ம வந்து கட்லெட்டுக்குள்ளான ஸ்டஃபிங் தான். ஸோ வந்து நல்லா வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். நம்ம மின்ஸ் பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனுக்கு வந்து நீங்கள் வந்து எந்த தண்ணியும் சேர்க்க வேணாம். சிக்கனில் விடுற தண்ணியிலேயே வந்து இந்த வெங்காயத்தோடு வந்து சிக்கன் வந்து சீக்கிரமாக வெந்துடும். இந்த கட்லெட் மசாலாவுக்கு நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த பிசுபிசுப்பு தன்மை வந்துடும். ஸோ வந்து நம்ம வந்து இந்த சிக்கனில் விடுற தண்ணியிலே வந்து நம்ம நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போது மசாலா இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்குவோம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 சிட்டிகை கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்குவோம். நம்ம வந்து ஏற்கனவே வந்து பொட்டேட்டோவில் வந்து உப்பு போட்டு வேக வச்சுருந்தனால கொஞ்சமாக இந்த மசாலாவுக்கு உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போது இதுலேயுமே வந்து லோ ஃப்ளேம் வச்சு நம்ம வந்து இந்த சிக்கனில் விடுற தண்ணியிலே வந்து நல்லா வேக விட்டுக்கலாம். இந்த மசாலா நம்மளுக்கு நல்லா ட்ரையாக தான் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கட்லெட் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து கொஞ்சம் ட்ரையாகவே விட்டுக்கலாம். இந்த சிம்லேயே வந்து இந்த சிக்கனில் விடுற தண்ணியிலே வந்து இந்த மசாலா வந்து நல்லா வந்து குக் ஆகிடுச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்த நல்லா மேஷ் பண்ணியாச்சு அந்த பொட்டேட்டோவை. இந்த மேஷ் பண்ண பொட்டேட்டோவில் நான் வந்து இந்த சிக்கன் மசாலாவை ஆட் பண்ணிக்கிறேன். பொட்டேட்டோ எதுக்கு அப்படின்னா நம்மளுக்கு வந்து கட்லெட் வந்து நல்லா வந்து பிடிக்க வரணும். அதுக்காக தான் இந்த பொட்டேட்டோவை ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ கொஞ்சமாக கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டு இந்த பொட்டேட்டோவையும் இந்த சிக்கனையும் நல்லா வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். பொட்டேட்டோ நல்லா பிசைஞ்சாதான் அந்த சிக்கனோட நல்லா வந்து மேரினேட் ஆனால் தான் நம்மளால் வந்து டைட்டாக வந்து சிக்கனை பால்ஸ் வந்து பிடிக்க முடியும். இப்போ இந்த பால்ஸ் எல்லாம் பிடிச்சி ஒரு பிளேட்டில் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். கிட்டத்தட்ட வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 12 பால்ஸ் கிட்ட வந்துச்சு. இதை வந்து ஒரு கிண்ணியில் வந்து ஒரு எக்கை வந்து பீட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் போட்டு பீட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது ரெண்டுத்தையுமே கலந்து கடைசியாக பிரெட் க்ரம்ஸில் போட்டு எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சுக்குவோம். ஒரு எக் இல்லைன்னா 2 எக்கு கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்துகிட்டு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 2 ஸ்பூன் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இன்கேஸ் நமக்கு வந்து எக்கு வேணாம் அப்படிங்கிறவங்க வந்து வெறும் கார்ன்ஃப்ளவரில் டிப் பண்ணி நம்ம பிரெட் க்ரம்ஸில் போட்டு நம்ம எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ வந்து நான் டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். நீங்கள் பேன் ஃப்ரை கூட பண்ணலாம். ஆனால் டீப் ஃப்ரை பண்ண தான் எங்களுக்கு பிடிக்கும். கொஞ்சம் ஆயில் வந்து கொஞ்சம் நிறையா விட்டு ஆயில் நல்லா காஞ்சோன்னே சிம்மில் வச்சு நம்ம வந்து எடுத்து வச்சு இந்த கட்லெட் எல்லாத்தையுமே டீப் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். ஆனால் வந்து இது வந்து நம்ம சிம்லேயே தான் வச்சு வேக வைக்கணும். இல்லைனா வந்து உங்களுக்கு வந்து மேலே ஃபுல்லாக வந்து நல்ல ப்ரௌன் ஆகிரும். ஆனால் வந்து உள்ளாரக்க வந்து மசாலா வந்து அந்தளவுக்கு வெந்திருக்காது. ஸோ வந்து நம்ம வந்து சிம்மில் வச்சு இதை வேக வைக்கலாம். நம்மளோட கட்லெட் சூப்பராக செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. இருந்த கட்லெட் எல்லாத்தையுமே டக்குன்னு போட்டு எடுத்து வைக்க ஆரம்பித்தாச்சு. அன்றைக்கி வந்து கரெக்டாக வந்து அந்த இஃப்தார் டைமில் வந்து கொஞ்சம் சூடாக எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் வந்து கரெக்டாக அந்த டைமில் தான் போட்டேன். அப்புறம் அன்றைக்கி வந்து சிம்பிளாக எதாவது ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேங்க் தான் ரெடி பண்ணியிருந்தோம். டேங்க்கில் வந்து லெமன் மிட் ஃப்ளேவர் தான் நாங்கள் போட்டிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ஃப்ளேவர் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சு. அந்த மின்ட் ஸ்மெல்லோட அந்த லெமன் டேஸ்ட்டுக்கு நல்லா இருந்தது. அன்றைக்கி வேறு எந்த ஜூஸுமே நான் ட்ரை பண்ணல. ஏற்கனவே நொங்கு ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அதுவும் இந்த டேங்கையும் வந்து அன்றைக்கி வந்து ஜூஸ் வந்து வச்சாச்சு. அப்புறமா வந்து நம்ம கடலைப்பருப்பு வடையும் வந்து போட்டு எடுத்து வச்சாச்சு. அன்றைக்கி டைம் பத்தாதனால சீக்கிரமாக வந்து பாங் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே வந்து துவா ஓத ஆரம்பித்தோன்னே சரி சீக்கிரமாக போட்டு எடுத்து எல்லாத்தையும் வச்சாச்சு.
கடலைப்பருப்பு வடையும் ஃபஸ்ட் டைம் பண்ண மாதிரி இல்லை, நல்ல கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு வடையெல்லாம் உதிராமல் ஷாப்ஸில் அவைலபிளாக இருக்கிற மாதிரியே அன்றைக்கி சூப்பராக இருந்தது. நம்மளோட கட்லெட், அதுவும் சிக்கன் கட்லெட் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. சேம் கடலைப்பருப்பு வடையும் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கடல் பாசியும் அன்றைக்கி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நோன்பு திறந்தோடனே நான் கட்லெட்டை தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு ரொம்ப நாளாக சிக்கன் கட்லெட் ட்ரை பண்ணணுன்னு ரொம்ப ஆசை. நான் லாஸ்ட் இயர் ட்ரை பண்ணேன், அதை வீடியோஸ் எதுவும் ஷூட் பண்ணலை. ஸோ இந்த வாட்டி வீடியோஸ் ஷூட் பண்ணி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருந்தேன். அன்னைக்கு இஃப்தார் நோம்பு கஞ்சி, அப்புறம் நொங்கு பால், அப்புறம் டேங்க்கு, மசால் வடை, அதுக்கப்புறமா கட்லெட், இதெல்லாம் வச்சு தான் அன்றைக்கி நோம்பு திறந்துருந்தோம். மயனஸோட கட்லெட் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அன்னைக்கு நோம்பு 3rd இஃப்தார் இப்படி தான் நம்மளுக்கு போயிருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு ரமதான் வீடியோவோட சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.